நோய் தொற்று இருந்தால் வீட்டில் தனிமையில் இருங்கள். உங்களையும் உங்கள் அன்புக்குரியவரையும் எவ்வாறு பாதுகாப்பது? வழிமுறைகள்: ஒரே வீட்டில் வாழும் அனைவரும் ஒரு நாளைக்கு பலமுறை சோப்புடன் கைகளை நன்கு கழுவ வேண்டும். நோய்வாய்ப்பட்ட நபர் கட்டாயமாக அவரின் அறையில் தங்க வேண்டும். உணவை கொண்டு வரும்போது கூட மற்றவர்களுடன் தொடர்பு கொள்வதை தவிர்த்து கொள்ள வேண்டும். பின்னர் உடனடியாக பாத்திரம் கழுவும் இயந்திரத்தில் அதிக வெப்பநிலையுள்ள நீரில் கழுவும் நிரலை அழுத்தவும். நோய்வாய்ப்பட்டவரின் அறையிலிருந்து கொண்டு வரும் பொருட்களை உடனடியாக சுத்தம் செய்ய வேண்டும். சாதாரண வீட்டு கிருமி நாசினியுடன் சுத்தம் செய்யவும். இரு கைகளையும் நன்றாக கழுவவும். நோய்வாய்ப்பட்ட நபர் அறையிலிருந்து வெளியேறும் போது சுகாதார முகமூடி இருந்தால் அணிய வேண்டும். முகமூடி எதுவும் கிடைக்கவில்லை என்றால் எப்பொழுதும் மற்றவர்களிடமிருந்து 2 மீட்டர் தூரத்தை கடைபிடிக்க வேண்டும். நோய்வாய்ப்பட்ட நபர் மருத்துவரிடம் செல்லும் போது முகமூடி அணியவில்லை என்றால் மற்றவர்களிடமிருந்து 2 மீட்டர் தூரத்தை கடைபிடிக்க வேண்டும். பயன்பாட்டிற்கு பிறகு கழிவறையை கிருமி நாசினி மூலம் சுத்தம் செய்யவும். உதாரணம், ஜெவல் அல்லது ஏதாவது கிருமி நாசினி கொண்டு. உங்கள் கைகளை நன்கு கழுவி உடனடியாக உங்கள் அறைக்குள் செல்லவும். நோய்வாய்ப்பட்ட நபர் சுகாதார முகமூடி அணிந்திருந்தால் அதை முறையாக அகற்ற வேண்டும். இதை செய்ய காதின் பின்பகுதியிலிருந்து அகற்ற வேண்டும். முகமூடியின் மைய பகுதியை தொட வேண்டாம். பின்னர் அதை ஒரு பிளாஸ்டிக் பையில் வைத்து மூடிய குப்பை தொட்டியில் எறியுங்கள். நோய்வாய்ப்பட்டவரின் அறையை முடிந்தவரை காற்றோட்டம் செய்யவும். மூக்கு சிந்தும் டிசுக்களை உடனடியாக மூடிய கொள்கலனுக்குள் எறியவும். பாவிக்கும் துணிகளை ஒரு பிளாஸ்டிக் பையினுள் போடவும். பின்னர் அவற்றை தனியாக சுடுநீரில் கழுவவும். விதிகள் எளிமையானவை, ஆனால் எளிதில் மறக்கக்கூடியவை. எப்பொழுதும் உங்களின் கண் முன்னால் விதிகளை வைத்திருக்கவும். இந்த வழி மட்டுமே பிற நோய் தொற்றிலிருந்து தடுக்கும். நாம் தனியாக வாழ்ந்தால் வீட்டிலேயே தங்கி வெளிநபர்களின் உதவிகளை பெறுங்கள். உங்களுக்கு உதவி தேவைப்பட்டால் குடும்பத்தினர்கள், நண்பர்கள் அல்லது அயலவர்களை தொலைத்தொடர்பு மூலம் அல்லது கடிதம் மூலம் தொடர்பு கொள்ளவும். நேரில் சந்திக்க வேண்டாம். மேலும் தகவல்களை பெற www.ofsp-coronavirus.ch